புடிச்சி இழுக்குதப்பா மக்க கிளங்குதப்பா மடி புடிச்சி இழுக்குதப்பா நாடு கிளங்குதப்பா நாடு கிளங்குதப்பா நாட்டு மக்க தவிக்குதப்பா என்ன பத்த மகராசா. ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆர்கே சுரேஷ் பேசுகிறேன், ஆக்டர் கம் ப்ரொடியூசர். தேங்க்யூ ஸோ மச். எல்லா மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் போய் படம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்க, ரொம்ப நன்றி. அண்ட் செப்டம்பர் 28 to அக்டோபர் 1 வரைக்கும் இந்த கல்ச்சுரல்ஸ் ஈவெண்ட் நடக்குது. ஐ ஃபீல் ஹாப்பி டு பி பார்ட் ஆஃப் தேட். கண்டிப்பாக நான் வரேன், அன்றைக்கி வந்து உங்களெல்லாம் சந்திக்கிறேன். பிரதர்ஸ்னி 2016 கல்ச்சுரல்ஸ் ஆல்மோஸ்ட் நான் ஒரு தடவையும் வந்தாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்திருக்கேன் நான் கேஎம்சிக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். என்ஜாய் பண்ணுங்கள். I'll see you.